அறிவோம். வாட்டர்ஃபால்ஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? நாம் சரியான சொல்லைத்தான் எம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்துகிறோமா? வாருங்கள் பார்ப்போம். வாட்டர்ஃபால்ஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன என நான் கேட்டவுடனே நீங்கள் சொல்வீர்கள், இதில் என்ன பெரிய கஷ்டம் இருக்கிறது? நீர்வீழ்ச்சி, பம்பரஹந்த நீர்வீழ்ச்சி, நயகரா நீர்வீழ்ச்சி, ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி என உதாரணத்துடன் கூட உங்கள் நினைவிற்கு வரலாம். ஆனால் வாட்டர்ஃபால்ஸ் என்பதன் தமிழ் சொல் நீர்வீழ்ச்சி என்பது தவறு. நீர்வீழ்ச்சி என்பது ஆங்கில மொழியில் வாட்டர்ஃபால்ஸ் எனும் சொல்லில் இருந்து நேரடியாக மொழிபெயர்க்கப்பட்ட சொல்தான் நீர்வீழ்ச்சி. அது தமிழ் சொல் அல்ல. அதனை நாம் பயன்படுத்துவதும் தவறு. அப்படி என்றால் வாட்டர்ஃபால்ஸின் சரியான தமிழ் சொல்தான் என்ன? பார்ப்போம். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் வெளியறிந்து வானவரை அழைப்பர், கவன சித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பர், தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும், கூனலிளம் பிறை முடித்த வேணி அலங்காரர், குற்றால திரிகூட மலையங்கள் மலையே. இப்பாடல் குற்றால குறவஞ்சியில் திரிகூட ராசப்ப கவிராயரால் பாடப்பட்ட பாடல். அவர் கூறுகிறார், தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். ஆம், அருவி. அருவி என்பதே வாட்டர்ஃபால்ஸ் என்பதன் சரியான தமிழ் சொல் ஆகும். இதையே கவிஞர் வைரமுத்துவும் நீருக்கு ஏது வீழ்ச்சி, அது எழுந்து நிற்கும் ஆறு என்கின்றார். ஆம், நம்முடைய தமிழின் சொல்வளம் மிக பெரியது. ஆனால் நாம் வேற்று மொழியிலிருந்து கடன் வாங்கிக் கொண்டிருக்கின்றோம் சொற்களை என்பது வேதனைக்குரியது. இனி நாம் அருவி எனும் சொல்லையே பயன்படுத்துவோம் வாட்டர்ஃபால்ஸ் என்பதற்கு பதிலாக. இந்த காணொளி உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்தால் ப்ளீஸ் கமெண்ட், லைக் அண்ட் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நல்லதோர் புதுமை செய்வோம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையாயின் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியுடன் உங்களை சந்திக்கும் வரை என்றும் அன்புடன் செந்தூரி. தொடர்ந்து இணைந்திருங்கள். நல்லதோர் புதுமை செய்வோம்.